ஹாய் காய்ஸ், OnePlus 10 Pro தான் இப்போ நான் சர்வீஸ் பண்ண போகிறேன். என்ன ப்ராப்ளம்னு நீங்கள் பாருங்கள். ஆன் பண்ணி காட்டுறேன். ஏன் இப்படி ஆரம்பத்துலேயே ஓப்பன் பண்ணி காட்டுறேன்னா, நான் ஓப்பன் பண்ணுறதுலாம் வீடியோ எடுத்தேன்னா ரொம்ப நேரம் ஆகிடும். ஓகே, மதர் போர்ட் டிஸ்பிளே என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி வருது. ஏன் வருதுன்னா, தண்ணியில் போட்டிருக்காங்க, அதுலேருந்து இந்த மாதிரி வருது டிஸ்பிளே பிரித்து காட்டுறேன் பாருங்கள். ஸோ இது தான் டிஸ்பிளே மாட்டாமல் இந்த டிஸ்பிளேல சரி பண்ண முடியுமான்னு பார்க்க போகிறோம். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது ரிப்பேர் தமிழா சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு டிஸ்பிளேவை ஹீட்டில் வச்சு மேலே இருக்க அந்த சேஃப்டி ஸ்டிக்கரை எடுத்துடுறேன். அந்த சேஃப்டி ஸ்டிக்கருக்கு உள்ளேயும் தண்ணி போகிறதுனால தான் இந்த மாதிரி ப்ராப்ளம் வருது. ஆல்கஹால் ஊற்றுறேன். ஓகே, ஒரு பிளாஸ்டிக் கார்டை வச்சு அடியில் கம் போட்டு ஒட்டியிருப்பாங்க, ஸ்டிக்கர் போட்டு, அதை எடுக்கணும். எடுத்துக்கலாம். நிறையா பேர் கேட்குறீங்க, லைன் ஃபிக்ஸ் பண்ணி தரீங்களா? லைன் வருது, க்ரீன் லைன் வருது, பிங்க் லைன் வருதுன்னு. லைனு ஃபிக்ஸ் பண்ணுறது இந்த மிஷின் இல்லை, அது வேறு மிஷின். இந்த மிஷின் என்ன பண்ணுன்னா, ஸ்ட்ரிப்பை சேஞ்ச் பண்ணி கொடுக்கும். ஸ்ட்ரிப்பு கட்டாயிருக்கு, இது தண்ணி பட்டிருக்கு, வாட்டர் டேமேஜ் ஆகிருக்கு, இந்த மாதிரி ப்ராப்ளத்தை இதில் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். லைன்ஸ் ஏன் வருதுன்னா, பிக்சல் டேமேஜ் ஆகிறதுனால லைன் வருது. பிக்சலை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு வேறு ஒரு மிஷின் இருக்குது, அதை நம்ம இன்னும் வாங்கினோன்னா அதை பற்றி வீடியோ போடுவோம். ஸோ ஸ்ட்ரிப்பை நேராக ஆக்கிட்டேன். பார்த்தீங்களா, தெரியும் எவ்வளோ தண்ணி பட்டு உள்ளுக்குள்ளே துருப்பிடிச்சிருக்குன்னு சொல்லலாம். ஓகே, இப்போ நம்ம என்ன ஸ்ட்ரிப்பை கட் பண்ண போகிறோமோ அதை கட் பண்ணிடலாம். சேஞ்ச் பண்ண போகிற ஸ்ட்ரிப்பை கட் பண்ணி எடுத்துடலாம். கட் பண்ணி எடுத்துடுறேன். பொதுவாக நான் உங்களுக்கு வீடியோவை ஸ்பீடாக ஆக்கி தான் போடுவேன். இதில் நான் அப்படியே எடுத்த ஸ்பீட்லேயே போட்டிருக்கேன். ஸ்லோவாக தான் இருக்கும், பாருங்கள். ரொம்ப நேரம் இல்லை, வெறும் 6 நிமிஷம் தான் வீடியோ. ஓகே, அதில் கொஞ்சம் கம் ஒட்டிகிட்ருக்கும், அதை எசிட்டோன் போட்டு க்ளீன் பண்ணிக்கிறேன். ஓகே, நான் ஒரு கெமிக்கல் போடுறேன்ல, போட்டால் என்ன ஆகும்னு நிறையா பேருக்கு டவுட் இருக்கும். க்ளோஸ்அப்பில் காட்டுறேன். கெமிக்கல் போட்டதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு. அதில் இருக்கிற கம்மு, டேப்பு எல்லாம் உரித்து எடுத்துகிட்டு வந்துடும். அது ஒரு ஆசிட் மாதிரி. இப்போ எடுத்துகிட்டு வந்துருச்சு, க்ளீன் பண்ணிடுறேன். ஓகே, அந்த பழைய ஸ்ட்ரிப்புடைய கொசுறு கொஞ்சம் ஒட்டிகிட்ருக்கு, அதையும் எடுத்துடலாம். ஏன் சால்ட்ரின் வச்சு எடுக்கிறேன்னா, அப்படியே உரைச்சோன்னா பிக்சல்லாம் டேமேஜ் ஆகி சர்க்யூட்லாம் கையோடு வந்துடும். அந்த கம்மை கொஞ்சம் மெல்ட் பண்ணி தான் எடுக்கணும். ஓகே, திரும்ப அதில் கம் இருக்குது, அதே கெமிக்கலில் போடுறேன். போட்டதுக்கப்புறம் உறிஞ்சி வந்துடும். க்ளீன் பண்ணிக்கிறேன். ஓகே, க்ளீன் பண்ணியாச்சு. பேக் சைடும் க்ளீன் பண்ணிக்கிறேன். புது ஸ்ட்ரிப்பு, புதுசுனா புதுசு இல்லை, வேறு ஒரு நல்ல டிஸ்பிளே உடஞ்சதுலேருந்து நல்லா இருக்க ஸ்ட்ரிப்பை எடுத்து இதில் அப்ளை பண்ண போகிறோம். ஸோ இந்த மாதிரி டிஸ்பிளேயோட சர்க்யூட்டையும் ஸ்ட்ரிப்பில் இருக்கிற சர்க்யூட்டையும் அலைன் பண்ணி ப்ரெஸ் பண்ண போகிறோம். ஹாட் ஹெட்டில், சூடாக இருக்கிறதுல ப்ரெஸ் பண்ண போகிறோம். அந்த டேப் மெல்ட் ஆகி ஒட்டிக்கும். ப்ரெஸ் பண்ணலாமா? இந்த மாதிரி ஃபிட் ஆகிடும்.
ஓகே, பாண்டிங் வேலை முடிஞ்சது. ஸோ கரெக்டாக இருக்குது இல்லைங்களா? இப்போ அந்த ஸ்ட்ரிப்பை மடக்கி இருந்த ஸ்டேஜில் வச்சு செக் பண்ணிக்கலாம். ஓகே, மதர் போர்டில் போடுறேன். டிஸ்பிளே வந்துருச்சுன்னா ப்ராப்ளம் ஃபிக்ஸ்டு தான். ஓகே, டிஸ்பிளே வந்துருச்சு, ப்ராப்ளம் ஃபிக்ஸ்ட். லைன்ஸ் சரி பண்ணுற மிஷின் இது இல்லை, ஸ்ட்ரிப்பை மட்டும் இதில் மாற்றிக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் மொபைல் சர்வீஸ் பண்ணணுன்னா நான் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பேன், அதுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நீங்கள் எனக்கு அனுப்புனாலே ஹாய்னு அனுப்புனாலே உங்களுக்கு கடை அட்ரெஸ்ஸு, ஃபோன் நம்பரு எல்லாமே இது வாட்ஸ்அப்பில் வந்துடும். ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய். என் பேர் நசீர்.